சொல்லுங்க சார். உட்காருங்களா, கொஞ்சம் பேசலாம். சொல்லுங்க சார். நீங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்க? உங்களுக்கு லைஃப்ல கஷ்டமே இல்லையா? என்ன சார் இப்படி கேக்குறீங்க? இல்ல, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், எப்பவுமே சிரிச்சுட்டு இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க. சந்தோஷமா இருக்கிறதுக்கு 4 மனுஷாலும் நல்ல மனசு இருந்தா போதும் சார். அப்படி பார்த்தா எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சார் உன்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்னா என்ன குவாலிட்டி எதிர்பார்ப்ப? என் ஸ்டேட்டஸ்ல இருந்தா போதும். அதான் அவங்களும் நல்லா ஸ்டேட்டஸ் தான் எதிர்பார்த்துருப்பாங்க. ஸ்டேட்டஸும் ஸ்டேட்டஸும் சேர்ந்தா ஃப்ரெண்ட்ஷிப் எங்க வரும்? சார் ஃப்ரெண்ட் ஆகணும்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம கூட இருப்பாங்க சார். அவங்களுக்கு நம்ம தேவையே இருக்காது. அதுதான் சார் ஃப்ரெண்ட்ஷிப்பு. அப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருந்துட்டா போதும் சார். ஏம்மா பெரிய பிரச்சனையா இருந்தாலும் இப்படி தட்டிட்டு போயிடலாம் சார். சரி சார், நான் வரேன். லக்ஷ்மிமா, சார் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமா?